ஹலோ எவ்ரிவன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு போட் பண்ணியிருந்தோம். ஸோ அதை டெஸ்ட் பண்ணுறதுக்கு இது ரொம்ப நாள் ஆகிட்டு பண்ணி. ஸோ இப்போ தான் டைம் கிடச்சிது. அதனால் இதை டெஸ்ட் பண்ண எங்கள் பீச்சுக்கு வந்திருக்கோம். எந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பேண்ட்ரா சீலிங். இங்கேருந்து நம்ம போட் எங்கே விட போகிறோம்னா அந்த பீச்சிலேருந்து ஆஃப்ரிக்கா வரைக்கும் விடணும்னு ஒரு ஐடியா. பட் அது ஒர்க் அவுட் ஆச்சா இல்லையான்னு சேனலில் போய் பாருங்கள். ஃபுல் வீடியோ இருக்குது, மறக்காமல். வேறு வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் எல்லாம் பண்ணிடுங்க. ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். போட்டை கடலில் விட்டுடலாம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி விட்ருங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணுமோ அதை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ அந்த மாதிரி வீடியோ மேக் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணுவேன். ஸோ இன்னொரு புது வீடியோவில் மீட் பண்ணலாம்.